நான் தான் உங்கள் கேமிங் வித் ரியோ கார்த்தி. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ புதுசாக வந்து இன்குபேட்டர். இந்த இன்குபேட்டர் என்னதுன்னா, இப்போ பாருங்கள், இந்த இன்குபேட்டர் வந்து கொஞ்சம் ஒர்த்து தான் கைஸ். இப்போ நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, இந்த வெப்பன் ட்ராயில் பாருங்கள், வெப்பன் ட்ராயில் ட்ராகனை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ட்ராகனோடது தான் இந்த இன்குபேட்டர். இந்த இன்குபேட்டரில் வந்து கேர்ள் வச்சுருக்காங்க பாரு, கேர்ள் ஒரு கேரக்டர் வந்து இந்த ட்ராகனை வச்சுருக்காங்க. இது எப்படி நம்ம வாங்குறோம்னா, இந்த மாதிரி இந்த ஒரு டோக்கன் வந்துன்னா உங்களுக்கு வந்து இந்த டோக்கன் எத்தனை ஒன்று பார்க்கலாம். இந்த டோக்கன் வந்து உங்கள்கிட்ட 3 எண்ணம் இருக்கணும். அப்புறம் இன்குபேட்டர் வந்து 7 எண்ணம் இருக்கணும். உங்கள்கிட்ட 3 டோக்கனும் இன்குபேட்டர் 7 எண்ணம் இருந்துச்சுன்னா போதும் கைஸ், இந்த பாய் கேரக்டர் வாங்கிடலாம். அப்புறம் கைஸ் இந்த கேர்ள் கேரக்டரும் இந்த மாதிரி தான் கைஸ், 3 இது 7 எண்ணம் எல்லாமே அப்படி தான் கைஸ். இது கொஞ்சம் ஒர்த்தான மாதிரி இருக்குது கைஸ், எனக்கு இதுதான் கைஸ் பிடிச்சிருக்கு, முடிஞ்சால் வாங்குவேன் கைஸ். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த டோக்கன் ஒன்று வேணும்னா இந்த 3 எண்ணம் இருக்குது கைஸ். 3 எண்ணம் போன இன்குபேட்டரோட 3 எண்ணம் இருந்துச்சுன்னா கைஸ் இது வாங்கிடலாம். இது அப்படி தான், 1 இருந்தால் போதும் கைஸ். அப்புறம் இந்த 3 எண்ணம் 3 இன்குபேட்டர் இருந்தால் வாங்கிடலாம் கைஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இன்னொரு அப்டேட் வேணுமோ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வேண்டிய அப்டேட் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். இப்போ இன்னொரு ஈவெண்ட் வந்துருக்கு, FF80R. இது வந்து எனக்கு ஓப்பன் ஆக மாட்டேங்குது, ஈவெண்ட்டு ஸ்டார்டிங் தான் கிடையாது, ஆனால் உள்ளே போக மாட்டேங்குது கேஸ். ஏன்னு தெரில, பக்கால் என்னதுன்னு தெரில எனக்கு. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. பாய், தேங்க்யூ கைஸ். அப்புறம் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.